ரீசெண்டா இப்போ திருவான்மியூர் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த யூ டர்ன் பாலம் அப்படிங்கறத புதுசா கட்டியிருக்காங்க. அது ரொம்ப அத்தியாவசியம் நீங்க நினைக்கிறீங்களா? நாளைக்கு முன்னாடி அந்த பாலத்தை திறந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த யூ டர்ன் பாலம் வந்து அத்தியாவசிய தேவையா அப்படின்னா ஓரளவு தேவை இருக்கு. ஆனா அந்த தேவையை வந்து நிவர்த்தி செய்வதற்கான ஒரு பாலமா அது இருக்கான்னா சத்தியமா கிடையாது. ஒரு 400 மீட்டர் தூரத்திலேயே வந்து எல் வடிவிலான பாலம் ஒன்று கட்டுறோம் அப்படின்ட்டு அதுக்கான கட்டமைப்பு வசதிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த யூ டர்ன் பாலத்தை எல் வடிவ பாலத்தோட இணைக்கிறதுல என்ன சிரமம் அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. நம்பர் 1 மோசடி முதலமைச்சராக வந்து ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்னு பரவலாக பேசுறத உறுதி செய்யும் விதமாக இந்த திட்டம் இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மிக குறிப்பாக வந்து இந்த பாலம் அப்படின்றது தேவையான ஒன்று அப்படின்னா கூட எல் வடிவிலான பாலத்தையும் யூ வடிவிலான பாலத்தையும் இணைக்காமல் செயல்படுத்தியது அப்படின்றது மோசடி திட்டம். அந்த இடத்துல பெரும்பாலும் கூட்ட நெரிசல்கள் இல்லை அந்த இடத்துல டிராஃபிக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதா? இப்போ அது தேவையா? மிக குறிப்பாக வந்து நெடுஞ்சாலைத்துறையின் அமைச்சராக இருக்கின்ற ஏவா வேலு வந்து எங்கே கொள்ளையடிக்கலாம், இல்லை கொள்ளையடிச்சதில் எங்கே பதுக்கி வைக்கலாம், இல்லை அமலாக்கத்துறை வந்துடுமோ, ஐடி வந்துடுமோ அப்படின்ற பயத்தில் இந்த மாதிரி திட்டங்களில் இருக்கிற சுணக்கங்களை சென்னையை மாத்திரம் இவர்கள் மையப்படுத்தி இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டிய காரணம் என்ன? சென்னை வந்து இன்னும் ஒரு 10 வருடங்களிலோ 15 வருடங்களிலோ சென்னை போன்ற கடலோர பகுதிகளில் இருக்கிற பெரும்பாலான நிலப்பகுதி அப்படின்றது திமுக மட்டும் இல்லைங்க ஐயா, நீங்க குறிப்பிட்டீங்க கலைஞர் பேரை தான் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த கட்சி வந்தாலும் அவங்க யாருடைய சார்பா இருக்காங்களோ அவங்களோட பேரை வைக்கத்தானே செய்யறாங்க. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபி. இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு விவசாய ஜெயராமன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சாலை போக்குவரத்து அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு போக்குவரத்தாக இப்போ, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் சென்னையில் ரொம்பவே அத்தியாவசியமாக ஒரு நாளைக்கே பல்வேறு கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூட ஒரு நாளைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய போக்குவரத்தாக இந்த சாலை போக்குவரத்து இருக்குது. இப்போது ரீசெண்டாக இப்போது திருவான்மியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த யூ டர்ன் பாலம் அப்படிங்கிறத புதுசாக கட்டியிருக்காங்க. அது ரொம்ப அத்தியாவசியம் நீங்கள் நினைக்கிறீங்களா இந்த நேரத்தில்? ஏன்னா மழை நேரத்தில் இங்கே சாலைகளே வந்து நிறைய சாலைகளே வந்து சரியாக இல்லை. அது மழைநீர் தேங்கி இருக்குது, கழிவுநீர் வடிகால் சாலைகள்லாம் வந்துட்டு அதை முறைப்படுத்தலை, நெறிப்படுத்தலைன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அரசாங்கத்தின் மேலே வச்சுட்டு இருக்காங்க. இந்த இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த பணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா? இந்த மேம்பால பணி, இந்த யூ டர்ன் வளைவுங்கிறது ரொம்ப முக்கியமா? ஏன்னா சாலைகளே இங்கே முறையாக வசதியாக இல்லை. ஆனால் அந்த இதெல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ இந்த பாலம் அமைக்கிறது தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ரொம்ப குறிப்பாக வந்து மக்கள் தொகை பெருகிவிட்ட சூழலில் மிக குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த, நெறிப்படுத்த வந்து சாலை கட்டமைப்பு வசதிகள் இன்றியமையாதவையாக இருக்கின்றன. அதில் ஒரு பகுதி வந்து மேம்பால கட்டிடங்கள் அப்படின்றது. நீங்கள் குறிப்பிட்ட 2 நாளைக்கு முன்னாடி அந்த பாலத்தை திறந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த யூ டர்ன் பாலம் வந்து அத்தியாவசிய தேவையா அப்படின்னா ஓரளவு தேவை இருக்குது. நிவர்த்தி செய்வதற்கான ஒரு பாலமாக அது இருக்கான்னா சத்தியமாக கிடையாது. ஏன்னா வந்து இவர்கள் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிற இடத்துல இருந்து வெறும் ஒரு 300லேருந்து 400 மீட்டர் தூரத்தில் இன்னொரு எல் வடிவிலான பாலத்தை கட்டமைக்கிறதுக்கான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை பெருக்கி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து திரும்ப இன்னொரு, ஆமாம், இதே இடத்துல ஒரு 400 மீட்டர் தூரத்திலேயே வந்து எல் வடிவிலான பாலம் ஒன்று கட்டுறோம் அப்படின்ட்டு அதுக்கான கட்டமைப்பு வசதிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த யூ டர்ன் பாலத்தை எல் வடிவ பாலத்தோட இணைக்கிறதுல என்ன சிரமம் அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. ஏன்னா இந்த இது மாதிரியான மக்கள் வரி பணத்தை ஊதாரித்தனமாக செயல்படுத்துவதில் மக்கள் வரி பணம் அப்படின்றது நம்மளுடைய உயிரை விட விலை மதிப்பு மிக்கது, அவர்களுடைய ரத்தத்தில் வந்த காசை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மனநிலையில் இல்லாமல் குரங்கு கையில் வந்து கிடைச்ச பூமாலை போல வந்து திட்டத்தை செயல்படுத்துவதில் நம்பர் 1 மோசடி முதலமைச்சராக வந்து ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்னு பரவலாக பேசுகிறத உறுதி செய்யும் விதமாக இந்த திட்டம் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது தேவையற்ற திட்டம். இது தேவையற்ற திட்டம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த திட்டத்தையும் அந்த எல் வடிவ பாலத்தையும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து திட்ட மதிப்பீடில் 50% மக்கள் வரி பணம் மிச்சமாகிருக்கும். அந்த 50% பணத்தை வேற ஏதோ நல்ல திட்டத்துக்கு பயன்படுத்தியிருக்கலாம். இதையே
ஏன் வந்து அரசியல்வாதிகள் வந்து அழுத்தத்தின் அடிப்படையில் ஒரு 10 பாலம் கட்டுப்பா, ஒரு பாலத்துக்கு 50 லட்சம், 50 கோடி, 5 கோடி அப்படின்னா கூட 50 பாலத்துக்கு 10 பாலத்துக்கு 50 கோடி நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி மக்கள் வரி பணத்தை மறைமுகமாக திருடுவதற்கான முயற்சியில் இவர்கள் கைகூலிகளாக செயல்படுகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. மிக குறிப்பாக வந்து இந்த பாலம் அப்படின்றது தேவையான ஒன்று அப்படின்னா கூட எல் வடிவிலான பாலத்தையும் யூ வடிவிலான பாலத்தையும் இணைக்காமல் செயல்படுத்தியது அப்படின்றது மோசடி திட்டம். இது பெருமளவில் மக்கள் வரி பணத்தை திருடுவதற்கான ஒரு முயற்சியாக நான் பார்க்குறேன். இப்போ ஒரு இடத்துல மேம்பாலம் கட்டுறாங்க அப்படின்னா அது எந்த பகுதியில் கட்டப்படுது, அந்த இடத்துல எந்த அளவுக்கு மக்கள் அந்த சாலையை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒன்று முக்கியமாக கணக்கெடுப்பு நடத்தப்படும். இப்போ ஜெமினி மேம்பாலம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல எத்தனை விதமான சாலைகள் வந்து சந்திக்குது, எங்கெங்கிருந்துலாம் பயணிகள் என்ன குறிப்பிட்ட நேர கட்டத்தில் வந்துட்டு பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எவ்வளோ டிராஃபிக் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஒரு பாலம் மேம்பாலம் அமைக்கிற பணிங்கிறது செயல்படுத்தப்படும். இப்போ அந்த இடத்துல இப்போ அந்த யூ வடிவிலான பாலம் கட்டிருக்க இடத்துல அவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல பெரும்பாலும் கூட்ட நெரிசல்கள் இல்லை அந்த இடத்துல டிராஃபிக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதா? இப்போ அது தேவையா? இப்போ அந்த பாலம் வந்து கட்டி இருக்கிற இடத்துல தேவையா அப்படின்னா தேவையில்லை அப்படின்னு தான் நான் பதிவு செய்வேன். மிக குறிப்பாக வந்து இந்த போக்குவரத்து சீரமைக்கக்கூடிய வல்லமை பொருந்திய மக்கள் வரி பணத்தில் சோறு சாப்பிட்ற நம்ம ஊர் போக்குவரத்து காவல்துறை தலைமை ஆய்வாளர்களோ இல்லை வந்து நெறியாளர்களோ இல்லை கட்டிட பொறியாளர்களோ தமிழ்நாட்டில் இருக்கிற நெடுஞ்சாலைத்துறையினரோ வந்து ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம முன்வைக்கின்றது. மிக குறிப்பாக வந்து நெடுஞ்சாலைத்துறையின் அமைச்சராக இருக்கின்ற ஏவாவேலு வந்து எங்கே கொள்ளையடிக்கலாம், இல்லை கொள்ளையடிச்சதில் எங்கே பதுக்கி வைக்கலாம், இல்லை அமலாக்கத்துறை வந்துடுமோ, ஐடி வந்துடுமோ அப்படின்ற பயத்தில் இந்த மாதிரி திட்டங்களில் இருக்கிற சுணக்கங்களை, திட்டங்களில் இருக்கிற குளறுபடிகளை பார்க்க தவறிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. உள்ளபடியே இவர்கள் எல்லாம் பதற்றத்தில் இந்த திட்டங்களை மேம்படுத்துகிறார்களா, செயல்படுத்துகிறார்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு பார்வையும் நம்ம வைக்க வேண்டியிருக்கு. மிக குறிப்பாக வந்து இன்றைக்கி தமிழகத்தை பொறுத்தளவுக்கு கலைஞர் சுடுகாடு, கலைஞர் சிறைச்சாலை, கலைஞர் சாராயக்கடை அப்படின்ற மாதிரியான நிலைமைகள் மாத்திரம்தான் இல்லை. அங்கே மாத்திரம்தான் வந்து அவருக்கு கல்வெட்டு வைக்கல, பெயர் பலகை பொறிக்காமல் இருக்காங்க. மற்ற எல்லா இடத்துலையும் வச்சுட்டாங்க. இன்னும் தமிழ்நாட்டை வந்து கலைஞர் நாடு அப்படின்னு வச்சுட்டாங்கலாம், வேலை முடிஞ்சு போச்சு. ஏன் வந்து இவர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து மக்கள் வரி பணத்தை மோசடி திட்டங்களை செயல்படுத்தி அதுக்கு ஒரு கல்வெட்டை வச்சு அதுக்கு ஒரு மக்களை வந்து இந்த பாலங்கள்லாம் கட்டும்போது வந்து மக்கள் போக்குவரத்தில் சிக்கி திணறுகின்ற அந்த வேலையெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியையும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. உள்ளபடியே வந்து இந்த மாதிரியான திட்டங்கள் அப்படின்றத தாண்டி சென்னையை மாத்திரம் இவர்கள் மையப்படுத்தி இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டிய காரணம் என்ன? சென்னை வந்து இன்னும் ஒரு 10 வருடங்களிலோ 15 வருடங்களிலோ சென்னை போன்ற கடலோர பகுதிகளில் இருக்கிற பெரும்பாலான நிலப்பகுதி அப்படின்றது நீரினால் மூழ்கடிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதில் காற்று மாசு, ஒளி மாசு அப்படின்ற மாதிரியும் கணக்கில் எடுத்து இவர்கள் செயல்படுத்துகிறாரா திட்டங்களை அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. மிக குறிப்பாக வந்து நம்மளுடைய இந்த கட்டிட கழிவுகள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 400 வருடங்கள் ஆகும் அவை வந்து மக்குவதற்கு அப்படின்றாங்க. அப்போது காங்கிரீட் காடுகளாக சென்னையை மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சித்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. நமக்கு பணம் வந்தால் போதும், நாடு என்ன சுடுகாடானாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான முயற்சியில் இவர்கள் ஈடுபடுவதற்கான ஒரு நோக்கத்தின் வெளிப்பாடாகவும் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. திமுக மட்டும் இல்லைங்க, நீங்க குறிப்பிட்டீங்க கலைஞர் பேரை தான் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த கட்சி வந்தாலும் அவங்க யாருடைய சார்பா இருக்காங்களோ அவங்களோட பேரை வைக்கத்தானே செய்யறாங்க. இதுல திமுக மட்டும் இப்போ திமுக ஆட்சி நடைபெற்றிருக்கின்ற மிக அதிகமாக வந்து திமுகவுடைய தலைவராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தகப்பனார் பெயரை பொறிப்பதில் கவனமாக இருப்பதனாலும் மக்கள் நலத்திட்டங்களில் செயல்படுத்துகிற நேரத்தை விட அவர் கலைஞரோட பெயரை வைக்கிறதுக்கு செயல்படுத்துகின்ற திட்டங்களும் அந்த கூட்டங்களும் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பார்க்குறோம். இப்போ கலைஞர் நூற்றாண்டு அப்படின்னு ஒரு பேப்பரில் அந்த 100ன்றது கூட எங்கேயோ திருடின மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து அந்த எம்ப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த குறியீடு கூட வேறு யாரோ ஒரு நிறுவனத்தில் திருடின மாதிரி தான் எனக்கு தகவல் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து சுயமாக முடிவெடுக்க தெரியாத ஒரு எம்ப்ளத்தை கூட வந்து சுயமாக போட தெரியாத இவர்கள் வந்து எப்படி வந்து கலைஞரின் சாதனைகள், கலைஞரின் நூற்றாண்டு அந்த மாதிரியான அரசு மக்கள் வரி பணத்தில் செலவழிக்கிறாங்க, ஊதாரித்தனமாக செலவழிக்கிறாங்கன்றது தான் நம்மளுடைய கேள்வி. நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு
பேர் வைங்க, அவர் பொண்டாட்டி பேர் வைங்க, அவர் பேர குழந்தை பேர் வைங்க, அவர் சின்ன வீடு பெரிய வீடு அந்த மாதிரி எதாவது இருந்தாலும் அந்த வீட்டுங்களுக்கு பேர் வைங்க. அதை நம்ம வந்து குறை சொல்லவே இல்லை. அது திமுக கட்சியோட பணத்திலேருந்து வைங்க, திமுக அறிவாலயத்தில் வைங்க, அன்பகத்தில் வைங்க, அதெல்லாம் நம்ம வந்து தடுக்க தயாரில்லை, கேள்வி கேட்கவும் நமக்கு உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஆனால் மக்கள் வரி பணத்தில் ஊதாரித்தனமாக செலவிடுவதையும் இந்த மாதிரியான திட்டங்களில் வந்து குளறுபடியான திட்டங்களுக்கு அவர் பேரை வச்சு அவர் பேரை நீங்களே கெடுத்துடுறீங்க. ஏற்கனவே வந்து கருணாநிதி அப்படின்னா ஊழல்வாதி, கட்டுமரம், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் வந்து நவீன திருடன், விஞ்ஞானபூர்வமான திருடன் அப்படின்லாம் பரவலாக பேச்சு அடிபடுது. அப்போ ஏன் வந்து இந்த மாதிரி திரும்பவும் நீங்கள் அவர் மகனாக இருக்கிற நீங்கள் வந்து நவீனகான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி திட்டங்களை வடிவமைக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் நிறைந்த இந்த சூழலையும் ஏன் வந்து அதே மாதிரியான போக்கு, பிற்போக்குத்தனமான அரசியலில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வி. காமராஜர் அவர்கள் வந்து திட்டங்களை செயல்படுத்தினார். மிக குறிப்பாக வந்து சாத்தனூர் போன்ற அணைக்கட்டுகளை கட்டினாங்க. அது விவசாயிகளுக்கு பயனுடையதாக இருந்தது. அம்பத்தூர், பெல், பிஹெச்எல், திருச்சி இந்த மாதிரியான பகுதிகளில் பரவலாக்கம் செய்தார். தொழிற்சாலைகளை வந்து சென்னைக்கு உள்ளேயே முடக்கலை அவர். எங்கெல்லாம் என்னென்ன வசதி இருக்கோ, எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்த திட்டங்களை பரவலாக்கம் செய்து அந்தந்த பகுதி மக்கள் வந்து நகராமல் அவர்கள் வந்து அடுத்த ஊருக்கு பயணத்தை மேற்கொள்ளாமல் அந்தந்த ஊர்களிலே அவர்களுக்கான வசதி வாய்ப்பை, இருக்கின்ற வசதிகளை, கட்டமைப்புகளை மேம்படுத்தி அரசு திட்டங்களை செயல்படுத்தி அங்கே வந்து வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தி பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி அவர்களுக்கான வாழ்வியல் சூழலையும் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தும் திட்டங்களை செயல்படுத்தினார். ஆனால் திமுக எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையை மையப்படுத்தி மாத்திரம்தான் வந்து திட்டங்களை வடிவமைப்புகிறார்கள். இதில் ஏதோ ஒரு குளறுபடி இருக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு சதி செயல் இருக்கிறதாவோ நாம் பார்க்குறோம். திமுக மட்டும்தான் இது மாதிரி செயல்படுத்துறாங்க. பெரும்பாலும் எந்த அரசுகள் வந்தாலுமே பெரும்பாலான விஷயங்களை வந்து திட்டங்கள் செயல்படுத்துறதாக இருக்கட்டும், அது கடைக்கோடி மக்கள் கிராமப்புற பகுதிகளுக்கு போய் சேரதே இல்லை. இதுல திமுக மட்டும் நம்ம குறை சொல்ல என்ன செய்ய? அதிமுக வந்தாலும் சரி, இல்லை வேற எந்த கட்சிகள் வந்தாலும் சரி, பெரும்பாலான கட்சிகள் வந்தாலும் எந்த கட்சி வந்தாலுமே அதை தான் பண்றாங்க. இல்லை, பெரும்பாலான திட்டங்களை செயல்படுத்துவதில் வந்து அரசியல் நோக்கமோ தன்னுடைய பெயரை முன்னிலைப்படுத்துவதிலையும் நம்ம வந்து பரவாயில்ல நீங்கள் வச்சுட்டு போங்க, மக்கள் வரி பணத்தில் இருக்கிற செயல்படுத்துகிற திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு மக்கள் வரி பணத்தில் செயல்படுற திட்டங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு திட்டம், இல்லை தமிழ்நாடு மேம்பால திட்டம், தமிழ்நாடு போக்குவரத்து துறை திட்டம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு தமிழ்நாடுன்ற பேரை வந்து வச்சுட்டு போகிறதுல எந்த தயக்கமோ எந்த குற்றச்சாட்டும் நம்ம வைக்க போகிறது கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் அவரவர்கள் கட்சி தலைவி பேர்லையோ அவருடைய கட்சி தொண்டர்கள் பேரில் கூட தீவிர தொண்டர்கள் பேரில் கூட வைக்கிறது கிடையாது. அவங்க அப்பா பேரை அவங்க அம்மா பேரை வச்சுட்டு போகிறது அப்படின்ட்டு தான் நம்ம எதிர்க்கிறோம். அது அனைத்து கட்சிக்கும் பொருந்தும். மிக குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து பேசும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளை நம்ம பேசுகிறோம். மிக குறிப்பாக வந்து அடுத்தவர்கள் செயல்படுத்திய திட்டங்களை கூட என்னோட திட்டம் போல காமிக்கிறதுல வல்லவர்களாக அதிமுக, திமுக போன்ற திட்டங்கள் அரசுகள் இருக்குது அப்படின்னு தான் நம்மளோட குற்றச்சாட்டு. நம்ம இந்த பெயர் வைக்கிறதெல்லாம் எங்கிருந்து வந்ததுங்க? ஆரம்பத்துல முதல்ல இதெல்லாம் யார் மாத்துனதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல எந்த கட்சி இந்த கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி எல்லாம் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது எந்த கட்சி? அது நீங்க வந்து தடுக்கவே முடியாது, பொய்யும் சொல்ல முடியாது நம்மளால. அது வரலாற்று நிகழ்வுகள். கருணாநிதியிலிருந்து தான் ஆரம்பிச்சது. கருணாநிதி தான் வந்து இதை முதல்ல வந்து மாவட்டங்களின் பெயரை கூட வந்து ஜாதிகளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜாதிவாரி மாவட்டங்களாக பிரித்தாங்க. மாவட்டங்கள் பிரிக்கும் போது வந்து அப்படி பார்த்தா நம்மளுடைய மாநிலமே மொழிவாரி மாநிலம். மொழிவாரி மாநிலம் வேறு, ஜாதிவாரி மாநிலம் வேறு. நீங்கள் மொழிவாரினா அந்தந்த மொழியை அடிப்படையாக கொண்டதுக்கு வந்து மொழிவாரி மாநிலங்களை நம்ம பிரிச்சிடலாம். ஆனால் ஜாதிவாரி அப்படின்றது ஜாதிகளே இல்லை, ஜாதியை பற்றி பேசுறது அவமானம் அப்படின்னு நாங்கள் பெரியாரின் சீடர்கள், பெரியாரின் வழித்தோன்றல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இவங்க வந்து ஜாதிவாரி மாநிலங்களில் வந்து ஜாதிகளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்தந்த மாநிலங்களில் எந்த ஜாதி உயர் ஜாதியாக இருக்கோ, எந்த ஜாதி வந்து அதிக மக்கள் தொகையை கொண்டிருக்கோ அவர்களை தான் வந்து தலைவர்களாக கொண்டிருப்பார்கள். இங்கே வந்து தமிழகத்தை பொறுத்தளவுக்கு தமிழகத்தில் ஜாதிகளே இல்லை, ஜாதிகளின் அழித்து ஒழித்தவர்கள் வல்லவர்கள் நாங்கள், அவர்களின் வழித்தோன்றல்கள் நாங்கள் அப்படின்னு சொல்கிற திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தக்காரர்களாக இந்த நேரத்தில் நாம் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் கூட எந்த ஜாதி வந்து அதிகமாக இருக்கிறானோ அந்த பகுதிகளில் அந்தந்த தொகுதிகளில் அவனுக்கு தான் வந்து முன்னுரிமையும் அவர்களுக்கு தான் வந்து சீட்டையும் கொடுக்குறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்போ ஜாதிகளே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எப்படி வந்து ஜாதிக்காரனுக்கு அந்த பகுதியில் அதிக
ஓட்டு இருக்கிற ஜாதி மக்களை தேடி அதில் ஒரு தலைவனை வந்து தேர்வு செய்து அவனுக்கு சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. இவர்கள் சமதர்ம போராளிகள் அப்படின்னா ஏன் வந்து ஆராசா போன்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவருக்கு பொது தொகுதியில் வந்து சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா ஆராசா வந்து கட்சியின் பொதுச் செயலாளர்கள் ஒருத்தராகவும் இருக்கிறாரு. அப்போ அவரை வந்து ஏன் பொது தொகுதிகளில் போட்டியிட சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படி ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. நாங்கள் வந்து சமூக போராளிகள், சமதர்ம போராளிகள், பெண்ணிய உரிமைக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்ற தன்னுடைய தங்கையாக அறியப்படுகின்ற கனிமொழிக்கு ஏன் வந்து கட்சி தலைவர் பதவியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. இவர்களெல்லாம் வந்து போலி போராளிகள், மக்களை வந்து தவறாக வழிநடத்தி அதன் மூலம் வந்து பணம் பார்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இவர்கள் தொடர்ந்து இந்த வேலையை தான் செய்கிறாங்க அப்படின்றத யாராலும் மறுக்கவும் முடியாது. அவர்களே அதை இல்லை நான் பண்ணுறது தப்புலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து துரைமுருகன் போன்றவர்களோ இல்லை வந்து ஏவாவேலு போன்றவர்களோ நாங்கள்லாம் வந்து பொன்முடி போன்றவர்கள்லாம் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. நாங்களும் அந்த தப்பை கொஞ்சம் பண்ணியிருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இந்த பணம் செம்மண் திருட்டு இந்த மாதிரி வழக்கில் வரும்போது எல்லாரும் வந்து தேன் அழிச்சா புறங்கையை நக்குவோம் அப்படின்றது பழமொழி நம்ம ஊரில். அவங்க திட்டத்தை செயல்படுத்தும் போது கொஞ்சம் காசு அடிப்போம், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லைன்ற மாதிரி பொன்முடி அவர்கள் வெளிப்படையாக வந்து செய்தியாளர் சந்திப்பிலேயே வந்து பேசியிருக்கிறார் அப்படின்னு தான் நிஜம். இந்த சூழலில் வந்து நம்மளுடைய கேள்வி எல்லாம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் அப்பாவுக்கு பேர் வைங்க, திட்டங்களை மேம்பட்ட திட்டங்களை வைங்க, அவரோட புகழுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிற உங்கள் அப்பா பேர் கெடுக்காதீங்கன்றது தான் நம்மளுடைய ஆதங்கம். நம்மளுடைய ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்துகிறோம். இது திமுகவையோ அதிமுகவையோ குறை சொல்லணும் அப்படின்றது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. மக்கள் வரி பணத்தை திருடுறீங்க, மக்கள் வரி பணத்தில் மேம்பட்ட திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துங்க அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி, நம்மளுடைய பார்வை. மிக குறிப்பாக வந்து சென்னையை தாண்டி உங்களுக்கு வந்து தமிழ்நாடு இல்லவே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ திருவண்ணாமலையில் தீபம் நடைபெற இருக்குது. தீபம் நகருக்கு போகிறவர்களுக்கு எந்த மாதிரியான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை நீங்கள் மேம்படுத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும், தீபம் நகரை சுற்றி அந்த லட்சக்கணக்கான மக்கள் வந்து மாதந்தோறும் வந்து பௌர்ணமிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அப்போது அந்த பகுதிகளில் வந்து எத்தனை வந்து அடிப்படை கட்டமைப்பு வசதியாக இருக்கின்ற குடிநீரோ கழிவறை வசதிகளையோ நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்றதும், மிக குறிப்பாக வந்து அந்த திருவண்ணாமலை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கின்ற பயணிகள் பேருந்து நிலையம் எந்த அளவுக்கு வந்து சீர்கெட்டு கிடக்குது அப்படின்றதும், ஏன் வந்து அந்த பேருந்து நிலையத்தை கூட நீங்கள் கட்டமைக்க மறுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. நாங்கள் வந்து இப்போ தான் வந்து வேறு ஒரு இடத்துல இடம் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி கதைகள்லாம் சொன்னால் கூட இப்போ பயணியாளிகளாக போக்குறவங்களுக்கு ஏன் வந்து சுத்தமான சுகாதாரமான ஒரு நகர கட்டமைப்பை நீங்கள் ஏற்படுத்தவில்லை, அதை யார் தடுக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை தான் நம்ம முன்வைக்கிறோமே தவிர, திருச்சி அப்படின்றது தமிழகத்துடைய மத்திய நகரமாக இருக்குது, ஏன் வந்து திருச்சியை மேம்படுத்த தயங்குறீங்க? திருச்சியில் உங்கள் குறுநில மன்னல் நேரு அவர்கள் இருக்கிறாரு, அந்த பகுதியை வந்து நீங்கள் மேம்படுத்தினால் யார் வந்து உங்களுக்கு தடுக்கிறாங்க? சென்னையை நோக்கி மாத்திரம் மக்களை வர வைக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன? ஏன்னா உங்களுக்கு வயசாகி போச்சு, நம்ம இனிமேல் சென்னையை தாண்டி போக முடியாது அப்படின்ற குறுகிய மனப்பான்மை அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க. ரொம்ப மகிழ்ச்சி மாவட்டம்.